ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே! வெல்கம் பேக் அவர் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, உடலுக்கு ரொம்ப ஏற்ற ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது கம்பு உருண்டை. கம்ப வச்சு எப்படி சுவையான உருண்டை செய்றதுன்ற ரெசிபி தான் இப்ப நான் காமிச்சிட்டுருக்கேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சு அதுக்கு கம்ப நல்லா வறுத்துக்கணும். இத நம்ம ஆவி காட்ட போறதில்ல, வேக வைக்க போறதில்ல. இத நல்லா ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பக்கத்துல நான் இதுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டு, அத நான் கொஞ்சம் தண்ணீர் ஊத்தி பாகு அளவுக்கு காய்ச்சறதுக்காக பக்கத்துல நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதையும் காட்டுறேன். இப்ப பாருங்க. நல்லா இடிச்சு இது மாரி அதில ஒரு 2 ஏலக்காய் போடுங்க வாசனைக்கு. கொஞ்சம் கம்பி பதம் சொல்லுவோம் இல்லையா? அந்த அளவுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு இது வதங்குனதுக்கப்புறம் இத ஒரு பவுல்ல மாத்திக்கோங்க. பவுல்ல மாத்துனதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி கொஞ்சம் உடைச்ச கடல, வேர்க்கடல, வெல்லம் அத அரைச்சு வச்சிருந்தேன். அதையும் சேர்த்து அதில ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து ஆட் பண்ணி கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க. ஆக்சுவலா இது ரொம்ப நேரம் வதக்குறனால கம்பு ரொம்ப சூடா இருக்கும். அதனால கரண்டி வச்சு கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க. ஆனா நம்ம சூட்ல உருண்டை பிடிச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் வெதுவான சூடுல பிடிக்கணும். ஏன்னா இது ரொம்ப வதக்குனாலும் ஹெவி சூடா இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஏலக்காவையும், சர்க்கரையும் ஆல்ரெடி நான் அரைச்சு வச்சிருந்தேன். அதையும் கொஞ்சம் ஆட் பண்றேன் வாசனைக்கு. கொஞ்சமா ஆட் பண்ணா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வெல்லம் பாகு காய்ச்சல நம்ம போட்டிருக்கனால கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறுன உடனே கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. லைட்டா தான் ஆறணும். ரொம்ப ஆறக்கூடாது. கொஞ்சம் ஒரு 4, 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு மறுபடியும் அத கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கிறதுக்கப்புறம் பாக இறக்கிட்டு, நம்மளுக்கு தேவையான அளவு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தேவையான அளவ மட்டும் நம்ம அந்த பாக ஊத்திக்கணும். ஏன்னா ரொம்ப ஊத்திட்டிங்கன்னா ரொம்ப நீத்துரும். நீத்துனா நம்மளால உருண்டை பிடிக்க முடியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த பாக ஊத்திக்கோங்க. ஊத்தி நல்லா கலர்ன உடனே அது கைக்கு உங்களுக்கு சூடு பொறுக்க ஊத்துற மாரி நீங்க கொஞ்சம் பார்த்து ஊத்திக்கோங்க. ஏன்னா பாகும், கம்பு மாவும் ரொம்ப சூடா இருந்துச்சுன்னா ரொம்ப ரஃப் ஆயிடும். பாகு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அதில ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா இதமான சூட்ல கலரி விட்டுக்கோங்க. ஏன்னா 2மே சூடா இருக்கக்கூடாது. மாவு மட்டும் கொஞ்சம் லைட்டா சூடா இருந்தா போதும். பாகு ஆறுனோனே அதில ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்மளால உருண்டை பிடிச்ச அளவுக்கு பொறுக்க முடியிற அளவுக்கு உருண்டைய நல்லா இது மாரி உருண்டை பிடிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ், சின்ன சைஸ். ஏன்னா பெரியவங்களுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும். சின்ன பசங்க கொஞ்சமா சாப்பிடுவாங்க. பாதி சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணுவாங்க. அதனால நான் பெருசும், சிறுசுமா கலந்த மாரி நான் உருண்டை பிடிக்கிறேன். உங்களுக்கு எப்படி சைஸ் வேணுமோ நீங்க உருண்டை பிடிச்சுக்கலாம். நல்லா பொறுக்குற சூட்ல புடிங்க. கொஞ்சம் சூடா தான் இருக்கும். ஆனா பார்த்து புடிங்க. ஓகேங்களா? இது மாரி உருண்டை பிடிச்சு வச்சுக்கோங்க. இது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான தின்பண்டமா இருக்குங்க. நம்ம கடையில ஸ்நாக்ஸ் வாங்கி குடுக்கறதோட, இது நம்ம கையாலேயே செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு குடுத்தோம்னா, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அவங்க உடம்பும். இது ஹெல்த்தியும் கூட. இது ரொம்ப சுவைமிக்கதா இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான கிளிக் பண்ணுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங்.